Best offers, best tech deals. இதுதான் தமிழ் ஆஃபர் டெக். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? 26,000 மதிப்பில் சவுண்ட் பார் இப்போ ஜஸ்ட் 3,700 ரூபாய்க்கு வந்திருக்கு. அது 86% ஆஃபரில். இது ரியலாக ஃபேக்காக சொல்லி கொண்டு டீலாக பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பொறுத்த முன்னாடி இதுமாரி ஆஃபரில் வர ப்ராடக்ட்லாம் நீங்கள் டக்குன்னு பை பண்ண நினச்சிங்கன்னா டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி இந்த ஆஃபரில் யூஸ் பண்ணிங்க. ஓகே, இது உண்மைதாக அதுக்கான ப்ரூஃப் வந்து சைடில் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுற பாருங்க. நான் எடுக்கும்போது இந்த ப்ரைஸில் இருந்துச்சு, நீங்கள் பார்க்கும்போது இங்கிலீஷ் அதிகமாகலாம், ரேட்டு கம்மியாகலாம். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ப்ராடக்ட் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஓகே, இதுதான் மிவியோட 200 வாட் அவுட்புட் கொடுக்கக்கூடிய சவுண்ட் பார். யூஸ் ரூம் ஃபுல்லாக லூட் அண்டு இம்ப்ரெசிவ் சவுண்ட் நல்லா இருக்குது. இது 2.1 சேனல் செட்டப் கொடுத்துருக்காங்க. டீசென்ட் ஒயர்லெஸ் சப்வூஃபர், நல்லா பேஸ் நல்லா இம்பாக்ட் கொடுக்குது. மூவி, சாங்ஸ், கேம்ஸ் எல்லாத்துக்கும் பஞ்ச் பேஸ் நல்லா ஃபீல் பண்ணலாம். கனெக்டிவிட்டின்னு பற்றி சொன்னால் ப்ளூடூத், AX, USB, HDMI, AC ஆப்டிக்கல் சப்போர்ட் இருக்குது. டிவி கனெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. கஸ்டமர் ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா 3.9 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அரௌண்ட் 5,900 பேருக்கு மேலே ரிவ்யூ பண்ணியிருக்காங்க அந்த ப்ராடக்ட்டு. பையர் சொன்ன பாசிட்டிவ் என்னென்னா பவர்ஃபுல் லூட் அண்டு சவுண்ட் நல்லா இருக்குது சொல்லியிருக்காங்க. ஈஸி கனெக்டிவிட்டி, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. குட் பேஸ் ஃபார் த ப்ரைஸ்னு சொல்லியிருக்காங்க. வேல்யூ ஆஃப் மணின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஆனால் நெகட்டிவிட்டி என்னென்னா பேஸ் ரொம்ப ப்ரீமியமாக நிறையா எதிர்பார்க்கக்கூடாது. ப்ரைஸுக்கு எடுத்துகிட்டு வந்து 200 வாட்னா கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். ஒரு டிவிலேருந்து ஒரு அப்டேட் தேவைப்படுறவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு டிவினா 20 வாட் 30 வாட் இருக்கும். இது ஒரு 200 வாட்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், நீங்களே செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிவி கொஞ்சம் அடி வாங்காமல் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த சவுண்ட் பார் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் அப்டேட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு. ஆல்ரெடி 200 வாட் யூஸ் பண்ணுறதுலாம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஒரு 400 வாட் 500 வாட்டுக்கு மேலே போகலாம். ஓவர் பேஸ்லாம் தேட்டர் ஃபீல்டாகலாம் அவ்வளோ எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் நார்மல் டிவிலேருந்து அப்டேட் ஆகிறதுக்கு இதே பெரிய விஷயம் இருந்தால் நல்லாயிருக்கும். சவுண்ட் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்கிறது. ஓவரால் ரேட்டிங் பார்த்தா 5க்கு 4 கொடுத்துருக்காங்க. ஒரு 3,700லேருந்து 4,000 ரேஞ்சில் டிவிக்கு சினிமாட்டிக்ஸ் சவுண்ட் வேணும்னா இந்த மிவி சவுண்டோடைய 200 சாலிட் ஆஃப் வேல்யூ ஆஃப் மணி சாய்ஸ் நான் சொல்லுவேன். ஓகே, இந்த ப்ராடக்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனோட கிளிக் பண்ணி பார்த்து செக் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். கிளிக் பண்ணி பார்த்து செக் பண்ணிட்டு வேணா பை பண்ணிங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் மட்டும் பண்ணிங்க. ஓகே, இந்த மாதிரி ஆஃபர் போடலாம். நீங்கள் டக்குன்னு பை பண்ணிச்சிங்கன்னா உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிங்க, அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் டக்குன்னு பை பண்ண முடியும். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.